Hello friends and families, welcome to AshwiniShambavi channel. Holiday visit kaga TRICHY Bird Park போயிருந்தோம். இங்கே entrance fee 200 rupees. Height check பண்ணி 120 cm below இருக்கிறவங்க 150 rupees charge பண்ணுறாங்க. பேபிஸ்க்கு ஃப்ரீ தான். ரொம்பவே ரிலாக்ஸிங்காக இருந்தது பேர்ட்ஸ் பார்க்குறதுக்கு. ஃபிஷ் அக்வாரியம் இருந்தது. இதுக்கு என்ட்ரன்ஸ் சார்ஜ் கிடையாது.
ட்ரிச்சி வந்தீங்கன்னா மறக்காமல் பேர்ட்ஸ் பார்க் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் பேர்ட்ஸ் பார்த்ததுக்கப்புறம் 70 தியேட்டர் என்ட்ரன்ஸ் ஃபீ 120 ருபீஸ் சிங்கிள் பர்சன். ரொம்பவே சூப்பராக இருந்தது, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். தேங்க்யூ.